Hello guys, welcome to KD's Journey channel. இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஃபால்ஸ்க்கு போகணுன்னு ஆசை இருக்குது, ஆனால் ஃபால்ஸ் சீசன் எல்லாமே ஜூலைலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான பிளேஸ் தான் இந்த கொடிவேரி ஃபால்ஸ். இது பார்த்திங்கன்னா கொடிவேரி டேம். இந்த டேம்லேருந்து திறந்து விடுற தண்ணி தான் இந்த மாதிரி ஃபால்ஸ் மாதிரி வருது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டேம்லேருந்து வர தண்ணி ஃபால்ஸ் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு சூப்பரான பிளேஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துக்கு சண்டேயில் போனீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். மற்ற டேஸ்லலாம் ஓரளவுக்கு கூட்டம் நார்மலாக தான் இருக்கும். நீங்கள் வீக் டேஸில் போனீங்கன்னா இன்னுமே சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் உங்கள் ஃபேமிலியோட ஒரு ஃப்ரெண்ட்ஸோட. நான் இங்கே போகிறப்போ ஒரு பப்ளிக் ஹாலிடே அப்போ தான் போனேன். ஆனால் நான் மார்னிங் ஒரு 9 o'clock போலேயே போயிட்டேன். அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் நான் குளித்து முழிச்சிட்டு ரிட்டன் ஆகிறப்போ கொஞ்சம் நல்லாவே கூட்டம் சேர்ந்துருச்சு. இந்த ஃபால்ஸ் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1 hour டிரைவில் வரும். சத்தியமங்கலம் என்ற ஏரியா கிட்டே இருக்குது. இங்கே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதை பற்றி கவலையே பட வேண்டாம். நிறைய ரூம்ஸ் இருக்குது இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அண்ட் தனியாகவே டாய்லெட்ஸும் இருக்குது, போத் மென் அண்ட் உமனுக்கு. நீங்கள் இந்த இடத்துல ஈஸியாக ஒரு 2 hours ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே மீன்லாம் விற்பாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். அண்ட் நிறைய சின்ன சின்ன ஸ்டால்ஸ் இருக்கும், அங்கே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்லாம். அந்த இடத்துல இந்த கோரக்கல் ரைடு இருக்கும். வேணும்னா நீங்கள் பே பண்ணி அந்த ரைட் போகலாம். இது டேம்லேருந்து வர தண்ணின்றதுனால இந்த ஃபால்ஸில் வருஷத்தில் எல்லா நாளுமே தண்ணி இருக்கும். ஆனால் ரெய்னி சீசன் அப்போது ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்தால் அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் ரெய்னி சீசனில் போகிறதா இருந்தால் அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் கிட்ட விசாரிச்சுட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.